guys, welcome back to our channel. இன்னைக்கு மினி vlogல நான் சரவணாக்கு என்னென்ன சாப்பிட வாங்கி கொடுத்தேன்னு பார்க்கலாமா. நான் ஏன் சரவணாக்கு சாப்பிட வாங்கி கொடுத்தேன்னா, நான் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போய் நல்லா சாப்பிட்டு வந்துட்டேன். ஸோ பாவம் பிள்ளை எதுவுமே சாப்பிடாம இருந்துச்சா, வீட்லேயும் எதுவுமே இல்லை, தோசை மாவு தான் இருந்தது. அதனால் நம்ம மட்டும் பிரியாணி சாப்பிட்டுமேன்னு சொல்லிட்டு சரவணாவை பிரியாணி சாப்பிட்றதுக்காக புளியந்தோப்பு தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஏதோ செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் வந்து சார்மினார் பிரியாணிக்கு போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு சரவணா க்யூவில் நின்று சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கெபாபும் வாங்கிட்டு வந்திருந்தான். சிக்கன் பிரியாணி வந்து செம்ம மைல்டான ஸ்பைசஸோட நைட் டைமில் சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி சிக்கன் கெபாபை பற்றி சொல்லியே ஆகணும். அவ்வளோ ஜூஸியான ஒரு சிக்கன் கெபாப் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை, அதுவும் அந்த காஸ்ட்டுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா சிக்கன் கெபாபோட ரேட் 70, பிரியாணியோட ரேட் 100. ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த ரேட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் என்னமோ அவனுக்கு வாங்கி தர தான் போனேன். ஆனாலும் நானும் நைஸாக 2 பீஸ் சிக்கனை சுட்டு சாப்பிட்டேன், கொஞ்சமாக பிரியாணியும் சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோமா, அப்படியே அங்கே தவா கறி சூடாக கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பீஃபில் கட்லெட்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து பீஃப் அதிகமாக சாப்பிட்டதில்லை, நான் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே வந்து சரவணாவை சாப்பிட வச்சுட்டு வெளியே வந்தோடனே பார்த்திங்கன்னா அங்கே நிறைய ஐஸ்கிரீம் கடை இருக்கோங்க. அங்கே குல்ஃபியில் வந்து சாக்லேட் முக்கி தருவாங்க. நான் ரொம்ப நாளாக அவன்கிட்ட கேட்டுட்ருக்கேன், அவன் எனக்கு வாங்கியே தரல. இன்றைக்கி எப்படியோ அழுது அடம் பிடிச்சி நான் அந்த குல்ஃபியை வாங்கிட்டேன். ஸோ அதை பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த குல்ஃபியை வெளியே எடுத்து அந்த சாக்லேட்டில் முக்கி மேலே வந்து கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி கலராக இருக்குமே அந்த குட்டி குட்டி பால்ஸ், அது போட்டுட்டு கொடுத்தாங்க. நான் வந்து நட்ஸ் குல்ஃபி தான் வாங்கியிருந்தேன். அதோட ரேட் பார்த்திங்கன்னா 50 rupees. உண்மையாக செம்ம அல்டிமேட்டாக இருந்தது டேஸ்ட்டு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. நீங்கள் அந்த சைடில் போய் இந்த குல்ஃபி ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்படியே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நாங்கள் அடுத்து போய் சும்மா இல்லைங்க, அடுத்து போயும் நான் சரவணாக்கு சாட் வாங்கி கொடுத்தேன். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். லவ் யூ ஆல், டேக் கேர், பை பை.